வியட்நாம் தான் உலகத்திலேயே அதிகமாக ட்ராகன் ஃப்ரூட்டு சப்ளை பண்ணுற நாடா. இது ஏன் நம்ம ஊரில் காஸ்ட்லியான ஃப்ரூட்டுன்னு பேர் எடுத்துருச்சுன்னா, இதை இம்போர்ட் பண்ணுற டேக்ஸும் இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற காஸ்ட்டுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதை விளைவிக்கிறது பார்த்திங்கன்னா நைட்டில் ஃபுல்லாக எல்இடி லைட்ஸை அதோட ஃபார்ம்ஸில் கட்டி வச்சுருக்குறாங்க. அப்போ தான் இன்னும் அதிகமாக ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ப்ராஃபிட்டையும் அதிகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு அதிகமான டே லைட்டு கிடைக்கணுங்கிறதுக்காக நைட்டிலையும் லைட்டு போடுறதுனால இதுக்கு ஃப்ரூட்ஸும் ஃப்ளவரிங்ஸும் ஃப்ரூட்டிங்கும் ட்ரிகர் ஆகுது. இது மூலமாக தான் இது ரொம்ப குறுகிய காலத்தில் 2-3 வருஷத்தில் அதிகமான பழங்களை இது கொடுக்க முடியுது. ஸோ வியட்நாமுக்கு நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா நைட் வியூவில் ஃபார்மை போய் கண்டிப்பாக பாருங்கள். இது பாருங்கள், ஹைவேல 2 சைட்லேயும் மின்மினி பூச்சிகளை செதறி வச்ச மாதிரி மலைகள்லேருந்து பார்த்தா எப்படி குட்டி குட்டி லைட்ஸ் வீடுகளில் தெரியுமோ அந்த அளவுக்கு லைட்டு ஃபுல்லாக செதறி கிடக்குது. இது பார்க்க வேண்டிய காட்சி.